ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். உங்களுக்கு அடிக்கடி விக்கல் வருதா? இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்கள் விக்கல் டக்குன்னு நின்றுடும். பொதுவாகவே விக்கல் எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஜீரண மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் விக்கல் வரும். ரொம்ப நேரம் பசியாக இருந்து திடீர்னு உணவு கிடைச்சோன்னே உணவு அளவுக்கு அதிகமாக அள்ளி அள்ளி சாப்பிடும்போது விக்கல் வரும். ஒரு சிலருக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது விக்கல் வரும். சிலருக்கு வயிறு புழுங்கி சிரிக்கும்போது விக்கல் வரும். சில சமயங்களில் சும்மா இருக்கும்போது கூட விக்கல் வரும். இப்படிப்பட்ட விக்கலை தீர்க்க எளிய வழிமுறை என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னபடி 5 முதல் 8 கிளாஸ் தண்ணீர் விக்கல் வந்தோடனே மடக்கு மடக்குன்னு குடித்தோம்னா விக்கல் நின்றும். சாதாரண விக்கல்னா 2 கிளாஸ் தண்ணீர் குடித்தாலே போதும். ஒரு சிலருக்கு விக்கல் வந்ததும் 1 ஸ்பூன் சர்க்கரையை வாயில் போட்டுக்கிட்டு தண்ணீர் குடித்தா விக்கல் நின்றும். இதுவே பச்சை குழந்தைகளுக்கு வரும் பொழுது உச்சந்தலையில் சிறு துரும்ப கிள்ளி வைக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விக்கலை நீக்கிறதுக்கு இந்த எளிய வழிமுறைகளை பயன்படுத்தினாலே போதும். ஆரோக்கியம் சம்பந்தமான மேலும் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.